கோவையில் கடந்த 3 நாட்களாக சூறைக்காற்றுடன் கனமழை பெய்து வருவதால் சின்ன வெங்காய பயிர்கள் நீரில் மூழ்கியும் வாழை மரங்கள் வேரோடு முறிந்தும் சேதமடைந்துள்ளன. கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர், மாதம்பட்டி, மத்வராயபுரம், சிறுவாணி சாலை, நல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் பல ஏக்கர் பரப்பளவில் கதளி நேந்திரம், பூவம் உள்ளிட்ட வாழை ரகங்களும் சுமார் 6000 ஏக்கர் பரப்பளவில் சின்ன வெங்காயமும் பயிரிட்டிருந்தன. இந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக அப்பகுதிகளில் சூறைக்காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இதனால் அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை மரங்கள் வேரோடு முறிந்து விழுந்தும் சின்ன வெங்காய பயிர்கள் நீரில் மூழ்கியும் சேதமடைந்துள்ளது. இதனால் பெருமளவு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனா்.